Hey guys, welcome to the Protocolerz. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இன்னொரு நோட்டிஃபிகேஷன் இல்லை guys, நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு நம்ம இந்தியன் ரயில்வே சைடில் இருந்து. இந்த வாட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன், சதரன் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன், ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன், வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன், சதரன் வெஸ்டர்ன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன், சதரன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒரு நோட்டிஃபிகேஷனும் டீட்டெயில்டாக பார்ப்போம் காய்ஸ். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்டர்ன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் காய்ஸ். ஸோ இந்த வாட்டி எத்தனை வேக்கன்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3366, விச் இஸ் 3366 வேக்கன்ட் இருக்குது காய்ஸ். ஸோ லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் ரயில்வே அப்படின்றதுனால வெஸ்ட் பெங்காலில் லொக்கேஷன் போட்டிருக்காங்க காய்ஸ். போஸ்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ். மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஆன்லைன் தான், ஆஃப்லைன் கிடையாது. லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா November 3 வரைக்கும் இருக்குது கைஸ். ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th பாஸ் போதும் கைஸ். ஸோ 10th பாஸ் ஆகிட்டிங்கனாலே நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 24 ஏஜ்க்குள்ளே இருக்கிறவங்க இதை அப்ளை பண்ணிடலாம் கைஸ். ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷன் கண்டிப்பாக தெரியணும். இந்த வாட்டி ரிட்டன் எதுவுமே இல்லை கைஸ். ஸோ மெரிட் லிஸ்ட்டு தான். ஸோ அதில் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் தான். ஸோ ஈஸியாக இந்த வாட்டி நீங்கள் அதை கிராக் பண்ணலாம் கைஸ். ஸோ இதுக்கான லிங்க் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தனியாக இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம் கைஸ். ஓகே, செகண்ட் நோட்டிஃபிகேஷன் போவோம். சதரன் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் 2021. இந்த வாட்டி இந்தியன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் தான் கைஸ். எத்தனை வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா 4103, 4103 வேக்கன்ட் இருக்குது கைஸ். ஸோ லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓகே சதரன் சென்ட்ரல்லாம் எந்த பக்கம்? ஸோ இந்த வாட்டி ஹைதராபாத்தில் கொடுத்துருக்காங்க கைஸ். போஸ்ட் நேம் இதுவும் அப்ரெண்டிஸ் தான். ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைன் தான், ஆஃப்லைன் கிடையாது. லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3rd November தான் கைஸ். ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 மேக்ஸிமம், அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் அதே தான் கைஸ், மெரிட் லிஸ்ட், ஸ்ட்ரெயிட்டாக டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் தான். ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கும். ஸோ அப்ளை பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் 2021. ஸோ எத்தனை வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2206 வேக்கன்ட் இருக்குது கைஸ். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பீகாரில் கொடுத்துருக்காங்க கைஸ். போஸ்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் தான். மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஆன்லைன் தான் கைஸ், ஆஃப்லைன் கிடையாது. லாஸ்ட் டேட் இது வந்து 5th November வரைக்கும் இருக்குது கைஸ். ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. ஏஜ் கண்டிப்பாக மேக்ஸிமம் 24 தான் கைஸ். செலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே தான், மெரிட், ஷார்ட் லிஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ரயில்வேல ஒரு போஸ்டிங் இருக்குது கைஸ். லிங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் இருக்கும். ஸோ அதை தொட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க கைஸ். அனதர் நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் 2021 கைஸ். ஸோ இந்தியன் ரயில்வேலேருந்து தான் வந்திருக்கு. வேக்கன்ட் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2226 வேக்கன்ட் இருக்குது கைஸ். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜபால்பூர் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில், எங்கன்னு தெரில பார்த்துக்கோங்க. போஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் தான். மோட் ஆஃப் செலெக்ஷன் ஆன்லைன் தான், சாரி அப்ளிகேஷன் மோட் ஆன்லைன் தான். லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th November. ஸோ 10th November தான் லாஸ்ட் டேட். ஸோ குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th தான் கைஸ். ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24. ஸோ மேக்ஸிமம் 24க்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. செலெக்ஷன் த சேம், மெரிட் லிஸ்ட், இன்டர்வியூ ப்ராசஸ் அண்ட் தென் யூ ஆர் செலக்டட், அந்த மாதிரி தான் கைஸ். ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள், அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தான். அடுத்த நோட்டிஃபிகேஷன் போவோம். சதரன் வெஸ்டர்ன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன். ஓகே, கொஞ்சமாக சதரனுக்கு வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே இந்தியன் ரயில்வே நோட்டிஃபிகேஷன் தான். வேக்கண்ட் 904 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா சைடில் கைஸ். போஸ்ட் நேம் அப்ரெண்டிஸ் தான். மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஆன்லைன் தான். லாஸ்ட் டேட் 3rd November. ஓகேவா கைஸ், அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. குவாலிஃபிகேஷன் 10th பாஸ் போதும். ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் 24. அண்ட் மோட் ஆஃப் செலெக்ஷன் இருக்குல்ல, மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து மெரிட் லிஸ்ட் கைஸ். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் த சேம் தான். ஸோ இதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் போய் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ ஓவராலாக எல்லாத்துக்கும் அப்ளிகேஷன் ஃபீ எவ்வளோன்றதை நான் சொல்லிடுறேன். எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு நில் தான் கைஸ். அண்ட் அதர் ஜென்ரல் ஓபிசிக்கெலாம் வந்து 100 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் சேல்ரி, முக்கியமாக சேல்ரி சொல்லலை, ஒரு இதுக்கும் ஒரு சேலரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட இதை வச்சு தான் அவங்க சேலரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதை ஃபர்தராக அவங்க கொடுக்கல. ஸோ திஸ் இஸ் த நோட்டிஃபிகேஷன்ஸ் கைஸ். ஸோ இதில் என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ எதுக்குமே டஃப்பான இன்டர்வியூ ப்ராசஸே கிடையாது, எல்லாமே ஈஸி தான். ஸோ எவ்ரி ஒன் கேன் கெட் செலக்டட். ஸோ அப்ளை பண்ணுங்கள் கைஸ். ஸோ உங்களுக்கு இல்லை நான் தமிழ்நாடு தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா மற்ற யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஸோ திஸ் இஸ் த நோட்டிஃபிகேஷன்ஸ் கைஸ். ஸோ இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் த ஃபர்தர் மோட்டிவேஷன்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் கைஸ். தேங்க்யூ.